இதில பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்லா வந்து ஐஸ் நல்லா கட்டியிருக்கிறது உங்களுக்கு. பாட்டம்ல வந்து ஃபுல்லாவே கூலிங் சுத்தமாவே போலன்றதுனால, ஃபுல்லா ஐஸ் கட்டியிருந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா, பாட்டம்ல சுத்தமாவே கூலிங் போல. இது எதனால இந்த கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோல சொல்லப் போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வெல்கம் பேக் கிஃபாயா டெக். இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வந்து கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கூலிங் வந்து டாப்ல நல்லா வருது. பட் பாட்டம்ல சுத்தமாவே கூலிங் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு. பட் இது பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்பூல்ல பார்த்தீங்கன்னா வந்து ட்ரிபிள் டோர் வரும். அதாவது வந்து பாட்டம்லயும் சரி ஒரு டோர் வரும் ஸ்லைட் டைப்ல. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா வந்து நார்மலா ஒரு டோரும். அதாவது வந்து காமனா நம்மளுக்கு டபுள் டோர்லயே வர்றது பார்த்தீங்கன்னா வந்து, இது கொஞ்சம் ஹைட்டா 6 ஃபீட் மாடல் ஃப்ரிட்ஜ்ன்றதுனால பார்த்தீங்கன்னா, ட்ரிபிள் டோர் டைப்ல குடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து சுத்தமாவே வந்து பாட்டம் டோர்ல கஸ்டமருக்கு வந்து கூலிங்கே வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நம்ம மேல டாப் டோர்ல செக் பண்ணப்ப பார்த்தீங்கன்னா வந்து, ஃபேன் வந்து நல்லாவே ஓடிக்கிட்டு தான் இருந்துச்சு. பட் சுத்தமா பாட்டம்ல வந்து கூலிங் வராத காரணத்தினால பாட்டம் டோர்ல செக் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுச்சு, ஐஸ் வந்து ஓவரா ஃபார்மேஷன் ஆயிருந்திருக்கு. முன்னாடி என்ட்ரன்ஸ்லயே நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல. பட் அதே மாரி தான் சேம் ப்ராப்ளம் தான் இது இஷ்யூ ஆயிருக்கு. இது வந்து எப்படி நம்ம இந்த ப்ராப்ளம் எதனால வருது? எப்படி வந்து இத நம்ம வந்து சால்வ் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்துரலாம். இப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து ஃப்ரீசர் பாக்ஸ ஓப்பன் பண்ணிட்டு, அந்த இடத்துல ஐஸ் எந்த அளவுக்கு கட்டியிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணிக்கணும். பட் ஐஸ் வந்து நல்லா கட்டியிருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வந்து, அந்த இடத்துல வந்து ஹாட் வாட்டர் ஊத்தி தான் நம்ம வந்து மெல்ட் பண்ற மாரி இருக்கும். பட் இதுல வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா வந்து ஹீட்டர் செக் பண்ணணும். ஹீட்டர் செக் பண்ற காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து, ஹீட்டர் ஆவுதா அப்படின்னு சொல்லி தான் நம்ம செக் பண்ணணும். இது வந்து ஹீட்டர் ஆச்சுன்னா மட்டும் தான் வந்து இந்த ஐஸ் வந்து ஃபார்மேஷன் வந்து மெல்ட் ஆகிக்கிட்டு இருக்கும். பட் இந்த ஹீட்டரோட கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா டைமர சார்ந்ததா தான் இருக்கும். அதாவது வந்து டைமர் கிட்ட இருந்து தான் இந்த ஹீட்டருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா கனெக்ஷன் வரக்கூடியதா இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி ஒரு டெக்னீஷியன் வந்து செக் பண்ணியிருக்காங்க. பட் வந்து அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகல. டெக்னீஷியன் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்ட்டா வந்து கட் ஆஃப் அதாவது வந்து மேல வந்து ஐஸ் கட் ஆகாம இருக்கிறதுக்காண்டி மட்டும் தான் அவங்க பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் குடுத்துருக்காங்க. மேல வெறும் பயோமெட்டல் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரைட் சைட்ல பார்த்தீங்கன்னா வந்து பயோமெட்டல் மட்டும் அவங்க செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீட்டர் வந்து செக் பண்ணணும். ஹீட்டர் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஹீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஏசி வோல்டேஜ்ல தான் வரும். நம்ம இப்ப செக் பண்றத பார்த்தாலே தெரியும். ஏசி இன்புட்ல போட்ட உடனே பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல புகை வரது நல்லாவே தெரியும். ஹீட்டர் வந்து நல்லாவே ஹீட் ஆகுதுன்னு சொல்லி தான் அர்த்தம். பட் ஹீட்டர் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்ப சேஞ்ச் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா வந்து டைமர் வந்து கம்பல்சரி சேஞ்ச் பண்ணணும். பட் முன்னாடியே ஒரு டெக்னீஷியன் வந்து பயோமெட்டல் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்ப வந்து பயோமெட்டல் சேஞ்ச் பண்றதுக்கான அவசியம் இல்ல. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெறும் டைமர் மட்டும் தான் இப்ப நம்ம ரீப்ளேஸ் பண்ண போறோம். பட் இந்த டைமர நம்ம ரீப்ளேஸ் பண்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா இந்த ஐஸ் கட்டிய வந்து மெல்ட் பண்ணணும். இது மெல்ட் பண்ணா மட்டும் தான் வந்து ப்ராப்ளம வந்து நம்ம ப்ராப்பரா வந்து சால்வ் பண்ண முடியும். ஃப்ரிட்ஜ்ல பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு 2 இடத்துல வந்து டைமர் வந்து குடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயோமெட்டல். இது வந்து புதுசா தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தேவை கிடையாது. இப்ப பார்த்தீங்கன்னா வந்து பேக் டோர்ல அதாவது வந்து பேக் சைட்ல நம்ம கம்ப்ரசர் கிட்ட பார்த்தீங்கன்னா, லெஃப்ட் சைட்ல வந்து டைமர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மாடல்ல பார்த்தீங்கன்னா வந்து லெஃப்ட் சைட்ல வந்து டைமர் இல்லாத காரணத்தினால நம்ம ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அட்ஜஸ்ட்மென்ட் நாப் குடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல லெஃப்ட் இல்ல ரைட்ல குடுத்துருப்பாங்க. மேபி வந்து லெஃப்ட்ல பல்ப் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து ரைட் சைட்ல தான் 100% இது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட்டு வந்து நம்ம எல்லாத்தையுமே ஐஸ் கட்டிய ஃபுல்லா மெல்ட் பண்ணிட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டம் டோர்ல நம்ம உங்களுக்கு அந்த டைமர வந்து கழட்ட ஆரம்பிச்சுக்கலாம். பட் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இத ஃபுல்லா மெல்ட் பண்ணதுக்கப்புறம் தான் பாட்டம் டோர்ல கை வைக்கணும். இப்ப பார்த்தீங்கன்னா வந்து நான் ஹாட் வாட்டர் ஊத்துறேன். பட் எந்த அளவுக்கு வந்து ஐஸ் வந்து மெல்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பட் வந்து இந்த இடத்துல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா வந்து வாட்டர் வந்து நிக்க தான் ஆரம்பிக்கும். அந்த கீழ வந்து ஹோல்ஸ் வந்து கரெக்ட்டா அந்த கம்ப்ரசர் கிட்ட வந்து ட்ரெயின் ஹோஸ் வந்து குடுத்துருப்பாங்க. அந்த ட்ரெயின் ஹோஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டேங்க் வந்து அந்த இடத்திலேயே குடுத்துருப்பாங்க. அந்த டேங்க்ல வந்து தண்ணி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்டோர் ஆவணும். அப்பதான் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் கரைஞ்சிருக்குன்னு அர்த்தம். நீங்க என்னதான் தண்ணி ஊத்துனாலும் சில டைம்ல வந்து கரையாது. அதனால நல்லா ஹாட் பண்ணி நீங்க தண்ணி ஊத்தினீங்கனாலே போதுமான ஒண்ணு தான். ஓகே. இப்ப பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மேல ஃபுல்லா வந்து ஐஸ் வந்து கரைச்சாச்சு. அதனால பார்த்தீங்கன்னா, கீழ வந்து நம்ம எந்த இடத்துல ஸ்க்ரூ வரும்னு பார்த்தீங்கன்னா வந்து, பல்பு கிட்ட வந்து ஒரு ஸ்க்ரூ குடுத்துருப்பாங்க. அந்த பல்புடைய கவர வந்து கழட்டுறப்ப வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கழட்டணும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 ஸ்க்ரூ லெஃப்ட், ரைட்ல குடுத்துருப்பாங்க. அத ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா, இங்க பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ரைட் சைட்ல வந்து டைமர் குடுத்துருக்காங்க. இதுதான் டைமர். இது வந்து கரெக்ட்டா பார்த்தீங்கன்னா வந்து டைமர்லயே வேர்ல்பூல்ல 2 டைப்ல வரும். பட் அதிகமா பார்த்தீங்கன்னா வந்து 8 ஹவர்ஸ் டைமிங் தான் வந்து ரன்னிங் ஆயிக்கிட்டு இருக்குதான் இப்ப இருக்கிற மாடல்ல. அதுல பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணீங்கன்னா இந்த மாரி தான் உங்களுக்கு டைமிங் வரும். இந்த டைமர்ல பார்த்தீங்கன்னா வந்து ஹவர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. எவ்வளோ ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டு 8 ஹவர்ஸ் வரும், 6 ஹவர்ஸ் வரும், இல்ல 12 ஹவர்ஸ் கூட வரும். நெறைய மாடல்ஸ் இருக்கு. பட் இந்த டைமர் பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாடல் குடுத்துருக்காங்களோ, அதே மாடல் தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ற மாரி இருக்கும். டைமருடைய பின் பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல 4, 3, 2, 1 அந்த மாரி குடுத்துருப்பாங்க. அதே சேம் சைஸ்க்கு தான் வந்து சேம் வந்து மாடல் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்ப பார்த்தீங்கன்னா பாட்டம் டோர்ல நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் கரைக்கணும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இருக்கிற ஐஸையும் ஃபுல்லா நம்ம கரைச்சாகணும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம வந்து நம்ம செப்பரேட்டா ரிமூவ் பண்ணி இந்த ஹோல்ஸ்ல பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு
அளவுக்கு வந்து ஐஸ் கட்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு ஐஸ் கட்டியிருந்துச்சுன்னா வந்து சுத்தமாவே காத்து வராது. கீழ வந்து ஃபேன் வந்து பிரஷர்ல வந்து அந்த கூலிங்கான காத்த வந்து தள்ளாது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இருக்கிற நம்ம ஐஸ் கட்டிய ஃபுல்லாவே தண்ணி ஊத்தி மேல இருந்து மெல்ட் பண்ணி தான் ஆவணும். இத ஃபுல்லா மெல்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டைமர் வந்து ரீப்ளேஸ் பண்ற மாரி இருக்கும். இப்போ ஓகே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, நம்ம ஐஸ ஃபுல்லா மெல்ட் பண்ணியாச்சு. எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. கீழ ரைட் சைட்ல பார்த்தீங்கன்னா வந்து அந்த இடத்துல தான் உங்களுக்கு ஹோல் வந்து வந்திருக்கும். சில இதுல லெஃப்ட் குடுத்திருப்பாங்க, சில இதுல ரைட் குடுத்திருப்பாங்க. பட் இதுல பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா ரைட் சைட்ல வந்திருக்கிறதுனால, பேக் சைட்ல நம்ம ஃபுல்லா மெல்ட் பண்ணியாச்சு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லா வாட்டர் வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து டைமர் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணணும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரிஜினல் டைமர் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கோம். சேம் டைப், சேம் மாடல் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராபர்ட் ஷோருடைய கம்பெனி தான் வரும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல அந்த ஃபேன் வந்து பிரஷரா தள்ளுறப்ப அந்த இடத்துல ஹீட்டர் வந்து ஓவர் ஹீட் ஆகி அந்த இடத்துல மெல்ட் ஆயிருக்குது. பட் அத வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல்லா கிளியர் பண்ணி அந்த இடத்துல எதனாச்சும் ஒரு சொல்யூஷன் குடுக்கணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராப்பரா பாட்டம் டோருக்கு வந்து நல்லாவே கூலிங் போகும். சில பேருக்கு வந்து இந்த மாரி ப்ராப்ளம் வந்து நீங்க சால்வ் பண்ணாம போட்டீங்கன்னா, இதே கம்ப்ளைண்ட் வந்து ரிப்பீட் ஆகுறதுக்கு நெறைய 100% வந்து சான்சஸ் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சைட்ல இருக்கிற அந்த இதெல்லாமே பார்த்தீங்கன்னா, மெல்ட் ஆயிருக்கிறது எல்லாமே கட் பண்ணி நம்ம சைட்ல கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தாச்சு. பட் அந்த இடத்துல எதனாச்சும் மெட்டல் அதாவது வந்து பிளாஸ்டிக் பீஸ் இல்லாட்டி தகடு பீஸ் அந்த மாரி நம்ம வச்சு யூஸ் பண்ற மாரி இருக்கும். பட் என்ட்ட வந்து சில்வர் டேப் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து, நம்ம வந்து அந்த சில்வர் டேப்ப வந்து ஒரு 3 கோட்டிங் மேல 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 வந்து நம்ம ஒட்டி ஃபுல் அண்ட் ஃபுல்லா நம்ம பேட்சிங் பண்ணியாச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது. பாட்டம் டோருக்கு வந்து நல்லா கூலிங் வந்து நீட்டாவே போய்க்கிட்டு இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. சில்வர் டேப் உங்களுக்கு கிடைக்காத பட்சத்துக்கு எதனாச்சும் பிளாஸ்டிக் பீஸ் போட்டு உங்களுக்கு டேப் வச்சு நீங்க ஒட்டிக்கங்க. பட் டேப் வந்து பெர்மனன்ட்டா நிக்குமான்னு கேட்டா எனக்கு அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா வந்து டேப் வந்து எனி டைம் தண்ணி இருக்கிறது, கூலிங் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து, டேப் வந்து கம் வந்து வேகமா வந்து உறிஞ்சிட்டு வரதுக்கு நெறையாவே சான்சஸ் இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா வந்து சில்வர் டேப்ல அந்த வந்து ப்ராப்ளம் வந்து வர்றதுக்கு சான்சஸ் கிடையாது. இப்ப பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டேப்ப வந்து ஃபுல்லாவே நீட்டாவே ஒட்டியாச்சு. எந்த ஒரு கேப்புமே இல்லாம ஃபுல்லா கவர் பண்ணியாச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா வந்து டைமரும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி நம்ம கழட்டணுமோ அதே மாரி வந்து ரிட்டர்ன் வந்து ஃபிக்ஸ் பண்ற மாரி இருக்கும். டைமர் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ வந்து குடுத்துருப்பாங்க. அது எப்படி கழட்டுனீங்களோ அதே மாரி தான் நீங்களும் ஃபிட் பண்ணி ரிட்டர்ன் வந்து அதே மாரி ஃபிக்ஸ் பண்ணிருங்க. இப்ப வந்து டோட்டலா பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு டோட்டலா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே வந்து ஆன் பண்ணிட்டு இப்ப பார்க்குறோம் நம்ம. ஃப்ரிட்ஜ்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாவே ப்ளோயிங் வருது. இது பார்த்தீங்கன்னா வந்து டாப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா மேலேயும் கீழேயும் வந்து சமமா வந்து கூலிங் போறதுக்காண்டி குடுத்துருப்பாங்க. அதே மாரி வந்து ஃபுல் அதாவது வந்து ரைட் சைட்ல வந்து அந்த நாப திருப்புனீங்கன்னா, மேல மட்டும் ஐஸ் ஃப்ரீசிங் வந்து ஸ்பீடா வர மாரி குடுத்துருப்பாங்க ஆப்ஷனு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோல வேற எதுனாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகான கிளிக் பண்ணுங்க.